Hi friends, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சிம்பிளான மஷ்ரூம் கிரேவி வித் சப்பாத்தி. இதுதான் எங்கள் வீட்டில் நைட்டு டின்னருக்கு நான் செஞ்சுருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் என்னுடைய ஸ்டைலில் நான் எப்படி எங்கள் வீட்டில் செய்வேனோ அப்படி தாங்க நான் செய்ய போகிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இந்த மஷ்ரூம் தாங்க எடுத்திருக்கேன். இப்போ இதை பாக்ஸ்லேருந்து ஓப்பன் பண்ணி ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு நல்லா ஒரு 2-3 வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு இதை கட் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு காளானையும் நம்ம தனித்தனியாக வாஷ் பண்ணணுங்க. அப்போ தான் அது மேலே இருக்க அந்த பிளாக்காக இருக்கிறது எல்லாமே போகும். நம்ம சும்மா அப்படி கையில் எடுத்து லைட்டாக அப்படி விரலில் தேய்ச்சாவே போதுங்க, அது மேலே இருக்கிறது எல்லாமே போயிடும். இப்போ இது எல்லாமே போயிடுச்சு, நல்லாவே நான் வாஷ் பண்ணிட்டேன். இப்போ இதை நான் நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்ட போகிறேன். நமக்கு வேணும்னா இன்னும் சின்ன சின்னதாக கூட கட் பண்ணிக்கலாம். ஆனால் நான் நீல வாக்கில் 2 பீஸாக தாங்க போட்டிருக்கேன். இப்போ குழம்பு செய்கிறதுக்கு என்ன தேவைன்னு பார்க்கலாம். பெரிய சைஸ் வெங்காயம் 3 கட் பண்ணியிருக்கேன். ஒரே ஒரு தக்காளி தாங்க கட் பண்ணி எடுத்திருக்கேன். 1/4 டீஸ்பூன் ஜீரகம் எடுத்திருக்கேன். 1/2 ஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன். தாளிக்கும் போது தேவைப்படுறதுக்காக ஒரு 3 பட்டை, 2 பச்சை மிளகாவை கீரி எடுத்திருக்கேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ என்ன மசாலாலாம் எடுத்திருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். 1 ஸ்பூன் தனியாத்தூள், 1/2 ஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் எடுத்துருக்காங்க. இப்போ நம்ம செய்கிற ப்ராசஸ்க்கு போயிடலாம். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்காங்க. எண்ணெய் காஞ்சதும் நான் இதில் கடுகு ஆட் பண்ண போகிறேன். உங்களுக்கு எண்ணெய் வேணாம் அப்படின்னா நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம். கடுகு உங்களுடைய சாய்ஸ் தான், வேணும்னு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு, 1/4 டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சதும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பட்டை, அதுக்கப்புறமா சோம்பு, ஜீரகம் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வறுபட்ட பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் சேர்த்த பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கிற பச்சை மிளகா, கொஞ்சமாக கறிவேப்பிலை இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் மாறணும், நல்லா ஒரு கோல்டன் கலர் வர வரைக்கும் நல்லா வதக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை இதில் சேர்த்துக்கலாம். நம்ம தக்காளியை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் தக்காளி நல்லா வதங்கும். மஷ்ரூமில் நிறைய வெரைட்டி இருக்குங்க. மஷ்ரூம் கிரேவி, அப்புறம் மஷ்ரூம் குழம்பு, மஷ்ரூம் பிரியாணி, இந்த மாதிரி எக்கச்சக்க வெரைட்டி இருக்குது. மஷ்ரூம் கிரேவி அப்படின்னா நம்ம ரைஸில் போட்டு சாப்பிட்லாம், இட்லி, தோசை, சப்பாத்தி, இப்படி எது வேணாலும் போட்டு சாப்பிட்லாங்க. ஆனால் நான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் நைட்டுக்கு டின்னருக்கு என்ன ப்ரிஃபர் பண்ணியிருக்கேன்னா சப்பாத்திக்கு தாங்க இதை செய்கிறேன். ஸோ இப்போது இது நல்லா மூடி வைக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிட்ட பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது ஒரு 2 நிமிஷம் நல்லா எண்ணெயிலே வதக்குங்க. நம்ம மசாலா எடுத்து வச்சுள்ளாங்க, அது எல்லாமே இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஆயிலில் ஒரு 2 நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மஷ்ரூமை இதில் சேர்த்துக்கலாம். சில பேர் என்ன செய்வாங்கன்னா மஷ்ரூமை தனியாக எண்ணெயிலையோ இல்லை நெய்லையோ நல்லா வேக வச்சுட்டு இதில் ஆட் பண்ணுவாங்க. ஆனால் நான் எப்படி செய்வேன் அப்படின்னா இந்த மாதிரி தாங்க செய்வேன். வெங்காய தக்காளியில் நல்லா வதங்கின பிறகு மஷ்ரூம் ஆட் பண்ணுவேன். இப்போ நம்ம தண்ணி ஆட் பண்ண தேவையில்லை, ஏன்னா மஷ்ரூம்லேருந்து தண்ணி கொஞ்சம் வெளியே வருங்க. ஸோ நம்ம அப்படியே இந்த மசாலாலாம் இதில் ஒட்டுற மாதிரி ஒரு 3 மினிட்ஸ்க்கு நல்லா அப்படியே வதக்கிட்டே இருக்கலாம். மஷ்ரூம் வேகட்டும். வெந்த பிறகு நம்மளுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அப்புறமா அதை ஆட் பண்ணிக்கலாம். வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மஷ்ரூமை தாராளமாக எடுத்துக்கலாங்க. இதில் விட்டமின் B6 இருக்கிறதுனால ரெட் பிளட் செல்ஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லை, விட்டமின் D இருக்கிறதுனால போன்ஸ்க்கு இது ரொம்பவே நல்லதுங்க. டயபெட்டிஸ் பேஷண்ட், அதுக்கப்புறம் ஹார்ட் பேஷண்ட், இவங்க எல்லாமே தாராளமாக இதை சாப்பிடலாம். நம்ம வீட்டில் கண்டிப்பாக யாருன்னா ஒருத்தர் டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருப்பாங்க. ஸோ அவங்களாம் இதை தாராளமாக டிஃபனுக்கு சாப்பிடலாம். இதை பற்றின ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குங்க. நான் உங்களுக்கு ஷார்ட்டாக தான் சொல்லியிருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா காளான்லேருந்து நல்லா தண்ணி வந்திருக்கு, காளான் நல்லா வெந்துருச்சு. இப்போ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் வேக விடுங்க. பாருங்கள் நல்லா கொதிச்சாச்சு. உங்களுக்கு வேணும்னா இன்னும் கூட நல்லா தண்ணி சுண்டி நல்லா திக்காக எடுத்துக்கலாம். ஆனால் எனக்கு இந்த கன்சிஸ்டன்சியே போதும்னு தோணுது, அதனால் இதை எடுத்து ஒரு பவுலில் மாற்றிக்கிறேங்க. பார்க்கும் போதே செம்மையாக இருக்குங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இறக்கும் போது கொஞ்சம் கரம் மசாலா கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் என்ன பண்ண போகிறேன்னா கட் பண்ணி வச்சுருந்த கொத்தமல்லியை இதில் சேர்க்க போகிறேன். கொத்தமல்லி ஆட் பண்ண உடனே அதனுடைய ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இப்போ சுட சுட சப்பாத்தியும் நான் செஞ்சுட்டேன். அதை கூட அதை தொட்டு சாப்பிடும் போது வேறு லெவலில் இருந்துச்சுங்க. எங்கள் வீட்டில் இருக்கிற குட்டி பசங்க ரொம்பவே விரும்பி சாப்பிட்டாங்க. இன்னொரு வாட்டி இதை செய்யுமா அப்படின்னு கேட்குற அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ, பாய்.